மழை காலத்துல மூச்சு சார்ந்த பிரச்சனைகள் என்னென்னலாம் அதிகமா வருது சார்? ஃபஸ்ட்டு மழை காலத்தை ப்ரிவென்ட் பண்ண முடியாது, பிகாஸ் அது வரதான் செய்யும். ஸோ அதில் இட் வில் கம். வெயில் காலத்தில் சில ப்ராப்ளம் வர்ற மாதிரி மழை காலத்துலேயும் சில ப்ராப்ளம், பர்டிகுலர் லங்ஸ் சம்மந்தப்பட்டது இருக்கும். பிகாஸ் வெளியில் இருக்கிற அட்மாஸ்பரிக் ஏர் உள்ளே போகிறனால, பிகாஸ் லங்ஸ் ஒன்றுக்கு தான். இப்போ ஹார்ட்டுக்கு வந்து டைரெக்டாக வெளியிலேருந்து ஒன்றும் போகாது, ஆனால் லங்ஸுக்கு தான் எல்லாம் ஏரு பொல்யூஷன் எல்லாம் உள்ளே போகும். ஸோ மழை காலத்தில் கூல் ஏர் போச்சுன்னா உள்ளே போச்சு, கூலில் பர்டிகுலர் மழை காலம் வந்து ஃபங்கஸ் வந்துடும், மோல்ட்ஸ் நிறைய வரும் ஏரில். அது உள்ளே போச்சுன்னா அது வந்து ட்ரிகர் பண்ணி நம்ம லங்ஸ்குள்ளார ஒரு செல் இருக்குது, மாஸ் செல்லு. அந்த செல் தான் வெளியில் இருக்கிற தூசி நெடி பொடி எல்லாத்தையுமே சென்ஸ் பண்ணும். அந்த செல் வந்து ஓவர் சென்சிட்டிவாக இருந்துட்டுன்னா தொலைஞ்சாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எது மழை காலம் வந்தாலும் தூசி வந்தாலும் நெடி வந்தாலும் ஜாஸ்தி ஆகிடும். ஸோ மழை காலத்தில் காமனஸ்ட் ப்ராப்ளம் இஸ் ஒன்று அலர்ஜி, இன்னொன்று இன்ஃபெக்ஷனும் வரும். பிகாஸ் பாக்டீரியாவும் ஜாஸ்தி இருக்கும் ஏரில். ஸோ இன்ஃபெக்ஷன் வரும். இன்ஃபெக்ஷன் டு லங்ஸில் பேரன்கெமல் இன்ஃபெக்ஷன் வந்து நிமோனியா சாதாரண சளியும் மழை காலத்தில் தான் வரும்.